ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் பிரியமுடன் பிரியா. இன்றைக்கி நம்ம இந்த பூனைக்குட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூனைக்குட்டியோட பேர் பட்டு. வீட்டுக்குள்ளே வர ட்ரை பண்ண இந்த பாம்பை பட்டுன்னு பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளவும் போகாமல் வெளியும் தப்பிச்சு போகாமல் அந்த பாம்பை கார்னர் பண்ணியும் அட்டாக் பண்ணியும் நிறுத்தியிருக்கு. நெக்ஸ்ட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கும் சிக்னல் கொடுத்து அந்த பாம்பை காட்டியும் கொடுத்துருக்கு. இந்த பூனை செஞ்ச வேலையை பார்த்து உண்மையாகவே நான் ஷாக் ஆகிட்டேன். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் எப்போவும் நாய்ங்க தான் நன்றி உள்ளது சொல்லுவாங்க. பட் பூனையும் நன்றி உள்ளது அப்படிங்கிறத இந்த பட்டு ப்ரூஃப் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்திக்கங்க. Thank you.